டுடே. மேற்கு வங்கத்தில் அனைத்து வகையான பட்டாசுகளுக்கும் தடை விதித்து கொல்கத்தா உயர்நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவை உச்சநீதிமன்றம் ரத்து செய்துள்ளது. மேலும் பசுமை பட்டாசுகளுக்கு அனுமதி அளித்தும் உத்தரவிட்டுள்ளது. இந்தியாவுக்கு காற்று மாசு தற்போது மிகப்பெரிய பிரச்சனையாக உருவெடுத்து உள்ளது. டெல்லி, மும்பை, கொல்கத்தா போன்ற நகரங்கள் காற்று மாசு காரணமாக மிக மோசமாக பாதிக்கப்பட்டு உள்ளன. இதனால் காற்று மாசை கட்டுப்படுத்த பல்வேறு மாநிலங்களுக்கும் பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்து வருகின்றன. குறிப்பாக தீபாவளி தினத்தன்று பட்டாசுகளை வெடிக்க பல கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டு உள்ளன. டெல்லியில் பட்டாசுகளை வெடிக்க முழுமையாக தடை விதிக்கப்பட்டுள்ளது. அதே நேரம் பட்டாசு உற்பத்தியாளர்கள் இந்த முடிவுகளை எதிர்த்து வருகின்றனர். இதனால் தங்கள் வாழ்வாதாரம் பாதிக்கப்படுவதாகவும் பசுமை பட்டாசுகளுக்கு அனுமதி வழங்க வேண்டும் என்றும் வலியுறுத்தி வருகின்றனர். இதை கருத்தில் கொண்டு தமிழ்நாடு உள்ளிட்ட நாட்டின் பெரும்பாலான மாநிலங்களில் பட்டாசுகளுக்கு முழுமையாக தடையை விதிக்காமல் கூடுதல் கட்டுப்பாடுகளை மட்டும் விதித்துள்ள மேற்கு வங்கத்தில் இந்த நிலையில் காற்று மாசை கருத்தில் கொண்டு பண்டிகை காலத்தில் பட்டாசுகளை வெடிக்கவும் அதன் விற்பனைகளுக்கு முழுமையாக தடை விதிக்க கோரியும் சுற்றுச்சூழல் ஆர்வலர் ரோஷினி அலி என்பவர் கொல்கத்தா ஐகோர்ட்டில் வழக்கு தொடர்ந்திருந்தார். அந்த வழக்கை விசாரித்த கொல்கத்தா உயர்நீதிமன்றம் மாநிலத்தில் அனைத்து வகையான பட்டாசுகளை வெடிக்க தடை விதித்து கடந்த அக்டோபர் 29 உத்தரவிட்டது. கொல்கத்தா ஹைகோர்ட் துர்கா பூஜை தொடங்கி தீபாவளி, குருநானக் ஜெயந்தி, கிறிஸ்துமஸ், புத்தாண்டு என இந்த ஆண்டு இறுதி வரை அனைத்து வகையான பட்டாசுகளையும் வெடிக்க தடை விதித்து கொல்கத்தா உயர்நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. இருப்பினும் ஐகோர்ட்டின் இந்த தீர்ப்பு உச்சநீதிமன்றத்தின் முந்தைய உத்தரவுகளுக்கு மாறாக உள்ளதாக கூறி உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டது. பட்டாசு உற்பத்தியாளர்கள் வழக்கு விசாரணையில் பட்டாசு உற்பத்தியாளர்கள் தரப்பில் ஆஜரான மூத்த வழக்கறிஞர் சித்தார்த் பட்னாகர் பசுமை பட்டாசுகளை அனுமதிக்கலாம் என உச்சநீதிமன்றம் 3 உத்தரவுகளும் தேசிய பசுமை தீர்ப்பாயம் 2 உத்தரவுகளையும் பிறப்பித்துள்ளன. இருப்பினும் அதை கருத்தில் கொள்ளாமல் கொல்கத்தா உயர்நீதிமன்றம் பட்டாசுகளுக்கு முழு தடை விதித்துள்ளது. காற்றின் தரம் மிதமானதாக அல்லது சிறப்பாக இருந்தால் பசுமை பட்டாசுகளுக்கு அனுமதி அளிக்கலாம் என உச்சநீதிமன்றம் தனது முந்தைய தீர்ப்புகளில் குறிப்பிட்டுள்ளது என வாதிட்டார். இதை குறித்து கொண்ட நீதிபதிகள் ஒப்பீட்டு அளவில் குறைந்த மாசுபடுதலும் பொருட்களை பயன்படுத்தி தயாரிக்கப்படும் பசுமை பட்டாசுகளை மேற்கு வங்கத்தில் பயன்படுத்த அனுமதி அளித்தது. பட்டாசுகளுக்கு முழு தடை விதிக்க முடியாது என்று குறிப்பிட்ட நீதிபதிகள் அதிக மாசை ஏற்படுத்தும் பட்டாசுகள் பயன்படுத்துவதை தடை செய்யும் நெறிமுறைகளை அரசு வகுக்க வேண்டும் என தெரிவித்தனர். மாநில அரசுக்கு அறிவுறுத்தல், மேலும் தடை செய்யப்பட்ட பட்டாசுகள் மற்றும் அது தொடர்பான பொருட்களை இறக்குமதி செய்யப்படுவதை தடுக்கும் சாத்தியக்கூறுகளை ஆராயுமாறு மேற்கு வங்க அரசை உச்சநீதிமன்றம் நீதிபதிகள் கேட்டுக் கொண்டுள்ளனர். உச்சநீதிமன்றத்தின் இந்த தீர்ப்பை வரவேற்று உள்ள பட்டாசு உற்பத்தியாளர்கள் இதன் மூலம் தாங்கள் வாழ்வாதாரம் காப்பாற்றப்படுவதாகவும் தெரிவித்தனர். அரசியல் டுடே யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்துல இருக்கிற பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிடுங்க.